Hey guys, welcome back to our channel. So again ஒரு unboxing video தான். So இது வந்து Usha Janome sewing machine தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா Excella Dlx DLX whatever. ஸோ ஆக்சுவலி வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே தான் டெமோக்கு வந்தாங்க. அது வரைக்கும் நாங்களுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஸோ நானுமே எக்ஸைட்டாக இருக்கேன் எப்படி மெஷின் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. இது ஆக்சுவலி டெமோ வந்தாங்க, அவங்களே தான் இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க, நாங்கள் ஓப்பன் பண்ணவே இல்லை. இதில் வந்து பெடல் இது மாதிரி அந்த பேட் வந்துட்டு ஃப்ரீயாகவே இதுலேயே அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. வாவ், இதுதான் நம்மளோட மெஷின். ஆக்சுவலி நானும் வந்து பாக்ஸில் இருந்த இமேஜ் மட்டும்தான் பார்த்தேன், நேரில் இப்போ தான் நானுமே பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. அப்புறம் இது கூட என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாபின் கேஸு ஒரு செட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா நீடில் இருந்துச்சு. அப்புறம் ஒரு 4 டைப் ஆஃப் ஃபூட்டு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து டோட்டலாக 21 ஸ்டிச்சஸ் இருக்குது. இது வந்து ஆக்சுவலி 2-in-1 மிஷின் கூட சொல்லலாம். நம்ம நார்மலான ட்ரெஸ்ஸும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், அட் த சேம் டைம் வந்து டிசைனும் பண்ணிக்கலாம். லைக் எம்ப்ராய்டரி, ஓவர்லாக், எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்குது. ஃப்யூச்சர் வீடியோஸில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு தனித்தனியாகவே டீட்டெயில் வீடியோவாக போடுறேன். ஆக்சுவலி வந்து உஷா பிராண்டில் எடுத்துட்டிங்கன்னா டெமோ வந்து வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. அண்ட் வந்து சர்வீஸ் வேணும் அப்படின்னாலும், அதாவது மெஷின் ஏதாவது ஒர்க் ஆகலை அப்படின்னு சர்வீஸ்க்கு கூப்பிட்டாலும் வீட்டுக்கே வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க, நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போக தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து இதை ஆன்லைனில் வாங்கலை, நான் நேர்லேயே ஷாப்பில் போய் பார்த்து தான் வாங்கினது. பட் மெஷினை நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்க்கல, மாடல் பார்த்து சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. டெமோ சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்ம வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்கிட்டா தான் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் ஃப்யூச்சரில் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுக்கிறதுல அவ்வளோவா கான்சென்ட்ரேட் பண்ணலை. ஸோ வந்து அப்படியே கேமரா மட்டும் வச்சு விட்டுட்டு நான் பாட்டுக்கு அதை கவனிச்சிட்டு இருந்ததுனால ஸோ சவுண்டும் இதில் சரியாக அப்சர்வ் ஆகலை. இந்த மெஷினில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் தனியாக இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். அப்புறம் வந்து டெமோ வந்து அவங்க பாட்டுக்கு சொல்லி கொடுத்துட்டுலாம் போகல, நம்மளை உட்கார வச்சு அவங்க சொல்ல நம்மளே அந்த ஸ்டெப்ஸை வந்து செய்ய வைக்கிறாங்க. அப்போ தான் நம்மளாக செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு மறக்காமல் இருக்கும். இந்த மெஷின் வாங்க மெயின் ரீசன் என்னென்னா ஸ்பேஸ் சேவிங் தான். நம்ம நார்மலாக பெரிய மிஷின் வாங்கினோம், டேபிளோடு இருக்க மிஷின் வாங்கினோம் அப்படின்னா அது ஒரு இடத்துல அப்படியே வச்சே இருக்கணும். ஆனால் இந்த மிஷின் வந்து அப்படி இல்லை, நம்ம வேணுங்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ ஈஸி டு ஹேண்டில். அண்ட் வந்து ஸ்டிச்சஸும் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியில் கொடுத்து தான் ஓவர்லாக்லாம் பண்ணணும் ட்ரெஸ்ஸை. பட் அந்த ஆப்ஷனும் வந்து இதுலேயே இருக்குது. ஸோ வந்து 2-in-1 யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த மெஷின் வச்சு எப்படி எம்ப்ராய்டரி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.